அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சர்வேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடந்த ஒரு வாரமாக தென் தமிழ்நாட்டில் பெய்த ஒரு பெரிய மழை. அதாவது இந்த மழை வந்து தென் தமிழ்நாட்டுடைய இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு பெரிய ஃப்ளட்டு, அதாவது ஒரு பெரிய வெள்ளத்தை வந்து உருவாக்கியிருக்குது. இது வழியாக வந்து நிறைய புது புது விஷயங்கள் நம்மளுக்கு வந்து தெரியவும் செஞ்சுருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து அழியவும் செஞ்சுருக்குது. அது நெஞ்சில் பெய்த மழையால் 18 வந்து வெள்ளம். இந்த மழை பார்த்திங்கன்னா நிறைய ஆறுகளை நிறைய இடங்களை வந்து உடைத்து தண்ணி வந்து மக்களுடைய வீட்டுக்குள்ளே போய் நிறைய கட்டிடங்கள்லாம் இடிந்து விழுந்திருக்குது. இது வந்து ஒரு கெட்ட இதுவாக இருந்தாலும் நிறைய நல்ல தகவல்கள் வந்து நமக்கு தெரிஞ்சு, அதாவது நிறைய பேர் இப்படி நீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு வந்து தெரியுது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மழை வந்து எந்த இடங்கள்லாம் நிறைய வந்து பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தாமிரபரணியோட கிளையாறுகளை வந்து பார்க்க போகிறோம். குன்றார், அனுமா நதி, கருப்பா நதி, கோரையார், சேர்வலார், பச்சையார், உப்போடை, காரையார், ஆலதியார், ஐந்தருவியார், அழுதக்கண்ணியார், வண்டலோடை, எலுமிச்சையார், கொப்பரையார், தெக்கார், வராக நதி, கருமேனியார்கள் ஆகும். இந்த கிளையாறுகள்லாம் சேர்ந்து மொத்த எண்ணிக்கை வந்து 37. நம்ம இப்போ வந்து பாண்டிய மன்னன் கட்டின குளத்தில் வந்து இருக்கிறோம். இந்த குளம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நிரம்பி இருக்குது. இந்த குளம் எங்கே இருக்குதுன்னா, திருநெல்வேலி டு வல்லநாடு போகிற ரூட்டில் லக்ஷ்மணராமன் ஸ்கூல் பக்கத்தில் வந்து இந்த குளம் வந்து. அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி